வாழ்க்கையில் துன்பமாகவே இருந்தால் வாழ்க்கை வெறுத்துவிடும். வாழ்க்கையில் மகிழ்ச்சியே இருந்தால் வாழ்க்கையின் மதிப்பு நமக்கு தெரியாமல் போய்விடும். இன்பமும் துன்பமும் கலந்து இருந்தால்தான் வாழ்க்கை இனிமையாக இருக்கும். தவறு செய்யாமல் ஒருவர் உன்னை தவறாக புரிந்து கொண்டால் அவர்களிடம் உன்னை பற்றி நியாயப்படுத்தாதே. ஏனென்றால் நீ கூறும் ஒவ்வொரு உண்மைக்கும் அவர்களே ஒரு கதையை உருவாக்குவார்கள். சரியோ தவறோ வாழ்கின்ற ஒரு வாழ்வை உனக்கு பிடித்தபடி மனசாட்சியோடு வாழ். தீர்வுகள் சொல்ல இங்கு யாரும் நல்லவரும் இல்லை. தீர்வுகள் கேட்க நீ கெட்டவனும் இல்லை. ஒரு உண்மையான உறவு உன்னை தேடி வரும் வரை தனியாக இருப்பதில் தவறு இல்லை. புன்னகை என்பது மகிழ்ச்சியை வெளிப்படுத்த மட்டும் அல்ல. அது சில சமயம் சோகங்களை மறைக்கவும் சில தோல்விகளில் இருந்து மீளவும் தான். நிலையாக எதுவும் இங்கு இருக்கப் போவதில்லை. ஓடுகின்ற காலத்தோடு உன்னுடைய துன்பங்களும் ஒரு நாள் ஓடத்தான் போகிறது. நம்பிக்கை வைத்து நீ நகர்ந்து செல். முள் ஒன்று குத்திய பிறகுத்தான் இனிமேல் கவனமாக செல்ல வேண்டுமென்று மனம் நினைக்கும். அது போலத்தான் உன் வாழ்வில் ஏற்பட்ட காயங்கள் உன்னை பக்குவப்படுத்தும். கலங்காதே. உன் துன்பமான தருணங்களில் என்னவென்றே தெரியாதது போல் நடந்து கொண்டவர்களை உன் மகிழ்ச்சியான தருணங்களில் யார் என்றே தெரியாதது போல் கடந்து செல். காரணம் இல்லாமல் கவலை கொள்ளாதே. காரணம் இருந்தாலும் கலக்கம் கொள்ளாதே. எதுவும் கடந்து போகும். இதுவும் கடந்து போகும். வாழ்க்கையில் உனக்கு மிகுதியாக கிடைத்த அனைத்தையும் நினைத்து நன்றியுடன் இரு. எப்பொழுதும் உன்னை தாழ்வாக நினைக்காதே. தேவையான அனைத்தும் உனக்கு வழங்கப்பட்டுள்ளது. இந்த நிலையும் மாறும். கவலை கொள்ளாதீர்கள். உன்னை காயப்படுத்தியவர்களை முடிந்தால் மன்னித்து விடு. இல்லையேல் மறந்துவிடு. வேண்டாம் என்றால் வெறுத்து ஒதுக்கிவிடு. ஒருபோதும் அவர்களை உன் மனதில் சுமந்து நித்தமும் வலியை அனுபவிக்காதே. சிந்தித்து செயல்படு. இந்த நிலையும் மாறும். வாழ்வில் நடைபெறுவது எல்லாம் உனக்கு எதிராகத்தான் இருக்கிறதே என்று கவலைப்படாதே. சிரமங்களை பார்த்து கலங்காதே. நம்பிக்கையுடனும் பொறுமையுடனும் உன் கடமைகளை செய்து வா. இந்த நிலையும் மாறும். கவலை கொள்ளாதீர்கள். நீ சந்தோஷமாக வாழ பழகி கொண்டாலே போதும். சகலமும் உன்னிடம் வந்து சேரும். சந்தோஷமாக இருப்பதும் இல்லாததும் உன் மனநிலையை பொறுத்தது தான். ஆகவே உன் மனநிலையை நீ மேம்படுத்து. அதிகமான துக்கத்தால் பலவீனம் அடையாதே. இதுவும் கடந்து போகும். அளவில்லாத சந்தோஷத்தில் தலைக்கணம் கொள்ளாதே. அதுவும் கடந்து போகும். எந்த நிலையிலும் நீ நிதானமாய் இரு. அதுவே உனக்கு நிரந்தரம். அதுதான் உனக்கு பெரிய பலத்தை தரும்.